ஹாய் ஹலோ வணக்கம், வெல்கம் டு ஆட்டோ பாஸ். தூங்கலான்னு பார்த்தேன், எழுத்து கூட்டு வந்துட்டான். பேசாம தூங்கி இருக்கலாம், நானே வந்து மாட்டிக்கிட்டனே. இப்போ இந்த காரோட இன்ஜின் கழட்ட போறோம். வேலைக்கு ஆள் கூப்பிட்டாங்க. சம்பளம் கொடுக்கறதுக்கு டைம் தான். அதனால சரி நம்ம தான் இருக்குமே அப்படின்னு இன்ஜினை இவனே கழட்டான். சொல்லு 5 மணிக்குள்ளையா? அது நடக்காது. இதுதான் ஆட்டோ பாக்ஸோட அட்மின். வெயிட்டு கை. வாடா நீ வாடா, உன்னை வச்சுக்கிறேன் வாடா. ஒன்னு ஃபர்ஸ்ட் இந்த லோயரா இந்த கழட்டணும். எல்லா போல்டையும் கழட்டுவோம். மெக்கானிக் வேலைன்னா அவ்வளவு கஷ்டமா இருந்தா. நம்ம ஊர் ரொம்ப கெட்டு போச்சுனே. அப்படி நல்லதா பேசி பழடா அடத்தலையா. கையில ஸ்பானர் பிடிச்சவன்லாம் மெக்கானிக்னு சொல்றானே. இப்ப நான் என்ன பண்ணணும்? போய் மேல ஏறி தேவையில்லாத ஆணில புடுங்க போ. நான் கேக்குற டூல்ஸே அந்த பர்மிஷன் எடுத்து வை போ. நான் கேக்குற டூல்ஸ் மட்டும் எடுத்து கொடு போதும். அந்த பேப்பரா பைக்லாம் எடுக்கக்கூடாது, இதுல போட்டு அமுக்கணும். மாத்திரா மூஞ்சி வச்சிட போகுது. இன்ஜின் கழட்டுறதுக்கு எப்படியா இருந்தாலும் பேசுறாருல 2000 ரூபாய் கேட்பாங்க. எவ்வளோ கேட்பாங்க? இன்ஜின் எடுக்கிறதுக்கு 2000. இல்ல எவ்வளோ? இன்ஜின் இறக்குறதுக்கு மட்டும் 3000 4000 ரூபாய் கேட்பாங்க. 4000 ரூபாய் கேட்பாங்க. அந்த காசை மிச்சப்படுத்தி சாயங்காலம் இங்க செலவு பண்ணலான்னு. ஆசைய பாரு. உனக்கு செலவு பண்றதுக்கு தான் இவ்வளவு கஷ்டப்பட்டு கழட்டிட்டு இருக்கானா? வாயை குழந்துட்டு இருக்க வேண்டியதான். கேட்டா காசு இல்ல அப்படியே சில்லுன்னு வருவோம் மேடம். ஏண்டா காசு இல்லைன்னா நான் ஏன்டா இந்த வேலை பார்க்க போறேன்? அடி பாப்பட மாதிரி டக்குனு மாறிடுற. எதை கழட்டணும் எதை மாட்டணும்னு தெரியுமா? நானே இது வரையும் ஒரு இன்ஜின் தான், அதுவும் தத்துவத்துல இந்த மாதிரி இதை கழட்டணும், அந்த மாதிரி இந்த மாதிரி அதை கழட்டணும், இதை கழட்டணும், அந்த மாதிரி இந்த மாதிரி அதை கழட்டணும். ஒரு போல்ட்டுக்கே எவ்வளவு நேரம் ஆகுது பாரு. கரெக்டா கழட்ட தெரியல. அவர் எல்லாத்தையும் ஈஸியா கழட்டு வரலாம். நிறைய கழட்டி இருக்காருல்ல. சொல்றேன் அவங்க வேலை பார்த்தா நம்ம சீரியஸா வச்சுக்கணும். என்ன கொடூரமா இருக்கு, என்ன இப்படி மோசமா இருக்கு? நல்லா வேலை பாருங்கடா. அப்ரண்டிஸ் என்னது வயிற்றுல வரும்ல, அது புண்ணு, வயிற்று புண்ணு. அதுதான் அப்ரண்டிஸ். ஏதோ ஒன்றா கழட்டுறான். என்ன இலவா நம்ம பரிசைக்கா போயிட்டு இருக்கோம். இந்த ஷேக் ஆப்சர் போல்ட கழட்டணும். ஒரு போல்ட் இல்ல 2 போல்ட். இந்த சைடு சுத்துது, அதனால புடிச்சிட்டு தான் கழட்டணும். கழட்டியாச்சு, 2 போல்ட்டையும் கழட்டியாச்சு. என்ன வரும்போது தான் எடுத்துட முடியும், எல்லாம் போகும்போது எடுத்துட்டு போயிடுவோம். எப்படி இதுக்கு பேர் தான் டிஸ்க். இல்லடா டிஸ்க் தான். பண்ட ஒரு தினுசா இருக்க. அது கவர் ஆயிடுச்சு. அந்த சைடு எப்படி கழட்டணுமோ அதே மாதிரி தான் இந்த பக்கமும் கழட்டணும். ஆமா, இந்த பக்கமும் அப்படிதான் ரொம்ப சொல்லுங்க. ஏண்டா நல்லா தானே வந்துகிட்டு இருக்கேன், கொஞ்சம் சும்மா இருடா.
ரிங்ஸ் எடுத்துடா. இது என்ன சைஸ்? ரிங்ஸ் எடுறா. 16 17 எடுறா. நான் மெக்கானிக்கல் இன்ஜினியர் தான். அதான் கழட்டுறேனே, பிராக்டிக்கலா கழட்டுறேன்ல. எல்லாருக்கும் சொல்லி கொடுக்குறேன்டா. எல்லாத்தையும் சொல்லி கொடுத்தேன். ஏய் சட்டு இல்லடா, இது வந்து என்ன சொல்லு, ஏசி தண்ணி போடும். இப்ப இதை தட்டினாதான் வெளியே வந்து இதை காட்டு. இந்த ராடை இப்ப தட்டினாதான் வெளியே எடுக்க முடியும். ஆமா, ஏன்னா அது வந்து புஷ். ஆமா, இந்த புஷ் இருக்கும். இன்னும் என்ன சீட்டுக்கு அனுப்பிச்சுட்டு தட்ட தட்டதான் வெளில வரும். வந்துச்சு உனக்கு எல்லாம் ஐடியா கொடுத்தது நான் தான் இந்த ஐடியா கொடுத்தேன். எனக்கு தெரியும், அப்பவே தெரியும் எனக்கு. இதான் ரைட் சைட் ட்ரை ஷாப்ட். உனக்கு சொன்னா மட்டும் வாயில வரவா போகுது. இது வந்து குடலு. ரைட் சைட் ட்ரை ஷாப்ட். அப்படியே தூக்கு. வாயில விட்டுறாதரா. அம்மா கீழே வைக்கிட்டடா. தலையில வச்சுக்கோ. தலையிலயா? கீழே வைடா. அப்புறம் கீழே தான் வைக்கணும். பெரிய ஸ்பேனர் மாதிரியே இருக்கு. பெரிய ஸ்பேனர் இருக்கும். ரிங் சைடு பெரிய ஸ்பேனர் 24 வரும். இதுலடா 24 27 எடுத்து கொடுத்துருக்கேன். அதனால உடஞ்சிருக்க. அது எப்படி நீ போட்டு இதுலதான் திருப்பிக்கணும். நீ அதெல்லாம் சொன்னா அதான் எடுத்துருவோம். எது இது திறக்க சொன்னா வேற திறக்க சொல்லுவேன். டிக்கிலியரை பிடிச்சி தூக்கி இழுத்துட்டே இருக்க. உறக்கவே மாட்டேங்கிறா அப்படின்னு. உறக்கவே மாட்டேன். வளர்றேன். திறக்கவே மாட்டேங்கிறான் சொல்லுவான். பாட்டா இது திறந்துட்டு இருப்பான் டிக்கிய. அது அப்படா. இப்ப அப்படிதான் எல்லாத்தையும் திறந்துடும். எல்லாத்தையும் திறந்துடும். ஏன்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க? இதாண்டா கீர் பாக்ஸ். அழுவது கீர் பாக்ஸ். கீர் ஆடு வரும்ல டேய், இந்த கீர் ஆடு வரும்ல, அந்த கீர் ஆடை தான் கழட்டுறேன். கீர் நல்லா இருக்குன்னு கேக்குறாரு. எந்த இன்ஜின்ரா? நீ கழட்டுறியாதான்? யாரு கேக்குறா? அண்ணா சொல்லுங்க. நான் பாத்துட்டு போனீங்களே, நேத்து பாத்துட்டு போனீங்களே நீங்களா? இல்ல நான் இது அவங்க ஓகே பண்ணிட்டாங்க, அதான் கழட்டிட்டு இருக்கேன். உங்களுக்கு வேணுமா இண்டிகோ இன்ஜினு? ஓகே ஓகேண்ணா. இருக்கு இன்ஜின் எல்லாம் இருக்கு. பாய் தம்பி உள்ள இருக்காரு. சொல்லுங்க சொல்லுங்க. டிவி சரியா தெரியலங்க. கிட்ட போய் உட்காந்து பாருங்கம்மா. கிட்ட போய் உட்காந்து பாக்கலாம். தட்டி தான். நீங்க வேற யாரு? யாருக்கா போன போட்ட என்ன டிவி தெரியலன்னா என்ன அர்த்தம்? யாருக்கும் செக் பண்ணிட்டு போட்டேன் நம்பர். நீ வை சார். நான் எங்க கேட்டு இருக்கீங்க? நீங்க யார் சொல்றீங்கன்னு தெரியலையே. சுரேஷா? தெரியலம்மா. இல்லம்மா, அவங்க வெளியே போயிருக்காங்க. நீங்க நாளைக்கு வாங்க. அவங்க செப்பல் எடுத்து செப்பல் நசிங்க. இன்ஜினோட ஃபுல் வெயிட் இந்த பெட்ல தான் இருக்கும். இந்த போர்டில் தானா? ஆமா.
இதான் தெரிஞ்சுன்னா அப்பவே கழட்டி விட்டுருக்கேன். இனிமே இவன் சாவகாசம் ஆகாதியா. இன்னைக்கு ஒரு நேரத்தை ஒதுக்கி வம்பு சண்டை இழுத்து அப்படியே கட்டி பண்ணிட்டு உண்டு அப்படியே கட் பண்ணிக்கிற வேண்டியதான். ஒரு நாள் தினேஷ் திட்டிட்டு இருந்தல சொல்லு. ஏய் தினேஷ் நேத்து போட்ட ட்ரெஸ் தம்பி புது ட்ரெஸ் நேத்து போட்டிருந்த ட்ரெஸ்ஸா? இதான் போட்டுருந்தோம். தினேஷ் குளிக்கலையா? ஏடா ஃபைசல் மாதிரி ஆயிட்டியா? நேத்து போட்ட ட்ரெஸ் நிற்கிறா. ஏடா ஃபைசல் மாதிரி ஆயிட்டியா? நேத்து போட்ட ட்ரெஸ் போட்டிருக்கேன். ஆமா புது சட்டடா. புது சட்டடா வாஜிபே உன திட்டம். இல்லடா இங்கடா. எங்க போறீங்க? தம்பி மர்சல் விஜயம் இருக்க முடியாது. பாவம் பேசுறான்டா. இதெல்லாம் கட் பண்ணிடுறோம். ஆமாண்டா இதோட நான் டக்குனு கிளம்பிடும்டா. இறங்கிட்டான் அவ்வளவுதான் இறங்கிட்டான். இறங்கிச்சு. ஐயோ என்னாச்சு? இறக்கி கம்பெல்லாம் இறக்குங்க. அப்படியே படமா இருக்கு. ஒரு வழியா இன்ஜின் இறக்கி I'm